ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம். அதில் வந்து நம்ம வால் மவுண்டிங் ஃபேன் ஒன்று வாங்கலான்னு பார்த்தேன். ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டேன், கிராம்ப்டன் வாங்க நல்லா இருக்குன்னாங்க. அதை நான் வாங்கியிருக்கிறேன். அது எப்படி ஓப்பன் பண்ணிட்டு அதை எப்படி ஃபிட் பண்ணி கனெக்ஷன் கொடுக்குதுன்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அந்த அன்பாக்சிங் வீடியோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். அமேசானில் தான் வாங்கினேன். ஓப்பன் பண்ண ஒயிட் கலரு அப்படியே பேக்கிங்லாம் எடுத்து வச்சுருவோம். இது ஆடாமுக்கு ஒரு அட்டை வச்சுருந்தாங்க. இது கவரு, பிளேடு, இந்த பக்கம் இதான் மோட்ரு இதெல்லாம் எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சாச்சு. இப்போ இது கவரை முதல்ல பிரிச்சுக்கலாம். கவர் பேக்கிங் எல்லாம் பிரித்து ஷேக் ஆகாமல் நல்லா ஸ்ட்ராங்காக கேபிள் டை போட்டு அடித்து வச்சுருக்காங்க. நம்ம டேபிள் டையை கழட்டிக்கலாம். இல்லை கழட்டினோம்னா நமக்கு வேஸ்ட்டாக கட் பண்ணி தூக்கி போகிறதோட கட்டினோம்னா ஈஸியாக நமக்கு வேறு யூஸ் கூட பண்ணிக்கலாம். கழட்டுறது ஈஸி தான். அது உள்ள ஒரு பட்டன் மாதிரி இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணி தள்ளிட்டு இழுத்தோம்னா வந்துடும். அவ்வளோதான், வந்துருச்சு. பிளேட் எடுத்துக்கலாம். லைட் வெயிட்டு, ஒயிட் கலரில் நல்லா இருக்குது. இது பேன் பிளேட் கவர், ஃப்ரண்ட்டில் வர கவர். இது ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு கவர். இது பேக் கவரு. இது ஃப்ரண்ட் கவரு. நேமோட இருக்க பாருங்க, கிராம்ப்டன் ஹைஃப்ளோ. கொஞ்சம் நல்லா ஸ்பீடு வருதுன்னு சொன்னாங்க. கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கியிருக்கேன். 2000 ருபீஸ் தான். நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு இது போதும். 4000 3500 இருக்குது. நம்முடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இதை தான் வாங்கினேன். இது ஃபேன் மோட்டார். இதெல்லாம் கழட்டவும் கவரை. அவ்வளோதான். இது ஃபேன் பிளேடு கவர் ஃபிட் பண்ணுறது. ஃப்ரண்ட் லாக் நட். அது கிளாம்ப்பு நம்ம வாலில் மாட்டிக்கிறதுக்கு பாருங்கள். இது ரிவேர்ஸ் த்ரெட்டு தான். நம்ம இப்போ டைட் பண்ணோம்னா லூஸ் ஆகும், லூஸ் பண்ணோம்னா டைட் ஆகும். அது தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் முதல்ல இதுக்கு அடியில் ஒரு லாக் நட்டு இருக்கும். அது பாருங்கள், அது லாக் நட்டு. அதை கழட்டிடுவோம். அதை கழட்டி எடுத்துட்டு அப்புறம் பாட்டம். இது பாட்டம் கவரு. இந்த ஹோல்ஸ்லாம் ஸ்லாட் மாதிரி இருக்கும். கரெக்டாக பார்த்து ஃபிட் பண்ணிடலாம். அதில் உட்கார வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக உட்காந்துக்கும். இப்போ அந்த லாக் நட்டை போட்டு டைட் பண்ணிவிடுவோம். அப்போ தான் இந்த கவர் வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இது கரெக்டான த்ரெட்டு தான். இது நாங்கள் ஆப்போசிட் த்ரெட்டு கிடையாது. போட்டு நல்லா ஹேண்ட் டைட் ஃபுல்லாக சவுண்டு வராத அளவு, லூஸ் இல்லாத மாதிரி ஃபுல் டைட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஹேண்ட் டைட் பண்ணிங்கனாவே போதும். நான் எல்லாமே பிளாஸ்டிக் தானே, அதனால் ஃபுல் ஹேண்ட் டைட் பண்ணிக்கங்க. அவ்வளோதான்.
இப்போ பிளேடை மாட்டணும். இந்த பிளேடு அதுக்குள்ளே அப்புறம் இந்த சாப்பிட்டு வந்து இது பண்ணாதுக்கிறதுக்காக ஒரு பிவிசி மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க சேஃப்டிக்கு. அதை எடுத்துருவோம். எடுத்துகிட்டு பேன் பிளேடை மாட்டுவோம். அந்த பேன் பிளேடில் பாட்டத்தில் ஒரு கட்டிங் மாதிரி இருக்கும். அதில் வந்து ஷாப்ட்டில் வந்து ஒரு பின்னு மாதிரி கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் டீ மாதிரி. அந்த பின்னில் போய் உக்காரணும். அது பாருங்கள், காட்டுறேன், மார்க் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள். அது பாருங்கள், அது யூ மாதிரி கட் பண்ணிடுறீங்களா பேன் பிளேடில். அந்த ஸ்லாட்டு சரியாக காட்டுறது முடியல, அது உள்ள மறைவாக இருக்குது. இருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போ போட்டு டைட் பண்ணியாச்சு. பேன் பிளேடை லாக் பண்ணியாச்சு. இப்போ கவரு, இந்த கவர் வந்து இந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் பண்ணிக்கலாம். அந்த கவரில் அப்படியே உக்காரதானு பார்க்குவோம். கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அதனால் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து வச்சு கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு நல்லா லூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா உட்கார்ற மாதிரி நல்லா லூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையான அளவுக்கு அதில் ஸ்க்ரூ லென்த்தாக தான் கொடுத்துருக்காங்க. எடுத்துகிட்டு இந்த இதை வந்து கவர் வந்து 2 பிளேடையும் பிடிக்கிற மாதிரி, கிரிப்பாக பிடிக்கிற மாதிரி போட்டுட்டு டைட் பண்ணுங்கள். நல்லா ஃபுல் டைட் பண்ணுங்கள். பிளேடு லூஸ் இல்லாமல் டைட்டாக பிடிக்கிற மாதிரி. அதில் வந்து 2 ஸ்லாட் மாதிரி இருக்கும். அந்த இதில் கிளாம்ப் அது போட்டு அதில் உட்கார வச்சுட்டு டைட் பண்ணிவிடுங்க. ஸ்க்ரூ நல்லா ஃபுல் டைட் பண்ணிவிடுங்க. ஃபுல் டைட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், ஃபேன் மாட்டலாம். அது சும்மா போட்டு பார்க்கலாம் எப்படி ஓடுதுன்னு. அவ்வளோதான், ஃபிட் பண்ணியாச்சு. எப்படி ஓடுதுன்னு பாருங்கள். நீ வசனம் போ. சரி, அந்த கிளாம்ப் காமிச்சு இல்லைங்களா, அந்த கிளாம்ப் வந்து நம்முடைய ஹைட்டுக்கு தான் அந்த மாதிரி ஃபிட் பண்ணிடும். அது முதல்ல அட்ஜஸ்ட்மெண்ட் செட் பண்ணிவிட்டு அப்புறமா அது மாதிரி மார்க் பண்ணிவிட்டு மாட்டி கிளாம்பை ஃபிட் பண்ணிவிடுவோம். 2 ஸ்க்ரூ வச்சு. இப்போ ஃபேன் வந்து அது பின்னாடி ஸ்லாட் மாதிரி இருக்கும் மாட்டுறதுக்கு, அதை எடுத்து மாட்டிடுவோம். மாட்டிட்டு ப்ளக்கை போட்டுட்டு ஆன் பண்ணலாம். ஓட்டுது பாருங்கள், காற்று நல்லா வருது. ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மேனுவலாகவும் அந்த திருவுறது பண்ணலாங்க. இல்லை அந்த ரோப் மாதிரி கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா, பாருங்கள். அதை நான் இழுத்துட்டு என்ன ஸ்பீடுன்னு சொல்கிற மாதிரி 2 ஸ்பீடு 2. இது ரொட்டேட்டிங் ஆகிறதுக்கு பக்கத்தில் இந்த பக்கங்கிற ரோப் வந்து இழுத்தோம்னா ரொட்டேட் ஆகும். நம்ம இல்லை ஒரே சைடாக நிற்கணும்னா மறுபடியும் அதை விட்டு இழுத்தோம்னா ஒரு பக்கமாக எந்த சைடு வந்தோடனே அந்த சைடுக்கு நேராக வந்தோடனே இழுத்தோம்னா ஸ்டாப் ஆகிடும். இல்லை ரொட்டேட் ஆகுனா ரொட்டேட் போட்டு விட்டுடலாம். தேங்க்யூ நண்பர்களே, பார்த்துட்டு சொல்லுங்கள்.